சரிம்மா, ஏதாவது அட்ஜஸ்ட் பண்றேன். சரி. என்னடாச்சு? ஜூலை 1 ஆனிவர்சரி. வெளியே எங்கேயும் கூட்டு போக சொல்லி வீட்டில் ஒரே பிரச்சனை. கூட்டு போக வேண்டியதானே? மச்சான், காசு என்ன மரத்துலயா காய்க்குது? நம்மளோட ஆண்ட்ரியோட லைவ் கான்சர்ட் இருக்குல்ல, அதுக்கு கூட்டு போடா. அதுக்கும் டிக்கெட்னு ஒன்று வாங்கணும், சும்மா உள்ள விட மாட்டாங்க. டிக்கெட் எதுக்கு? நம்மளோட ரெட்னூல் யூடியூப் பேஜை நீ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீனா அது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டிலுக்கு அனுப்பு. ஃப்ரீ டிக்கெட் கிடைக்க போகுது. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா, அப்ப ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிச்சா போதுமா? அவ்வளவுதான். ஐச்சி மேனா இங்க வா, இங்க வா. உனக்கு எனக்கு 10 மாடி போச்சு. ஓ இந்த பாரு, டேஸ்டிங் பாத்துக்கோ. நல்லா இருக்கா? வந்து உள்ள வந்துரு. லைட்டிங் கப்ல ஐயோ பத்தலையே, கால் வேற போ பத்து. ஓடியா பாப்பா வந்துருமா காஞ்சா. வா ஐயா இதை ரிஜெக்ட் பண்ணிருங்க. டெம்பிள் சாய் நானும் பூனை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ள உட்காந்து ரீல்ஸ் பண்ணலான்னு இருந்தோம். எனக்கே இடம் பத்தல, எருவ மாடுக்கு இந்த பசுமாடுக்கு இடம் பத்தல. ஆனால் ஐஸ்கிரீம் அவசரப்பட்டு குடிச்சிட்டேன். டேஸ்டிங் வர வழி இல்லாமல் மொத்த ஐஸ்கிரீம் சாப்பிட்டு இதை முடிச்சா தான் நாங்கள் வேற ஒரு கோ ஆர்டிஸ்ட்டை போட்டு இந்த ரீல்ஸ் எடுக்க முடியும். முல்ல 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 ராஜாத்தி. சப்பாப்பாப்பாப்பா, என்ன வெயில் அடிக்கிற வெயிலுக்கு வெளிலலாம் இருக்க முடியல. ஸோ ஒரு ஐடியா பண்ண போகிறேன் அப்படின்னு சாய் காயத்ரி அவர்கள் ஒரு சூப்பரான ஐடியா பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் இது. ஆனாலும் அதுக்காக ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே போய் உட்காருவீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் சும்மா ஃபன்னுக்காக ரீல்ஸ்க்காக தான் அதை பண்ணியிருக்கிறாங்க. சாய் காயத்ரி எல்லாருக்குமே தெரியும், சின்ன திரையில் ஒரு பயங்கரமான ஆக்ட்ரஸ். ரீசெண்டாக கூட பாண்டி ஸ்டோர்ஸில் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா எனக்கு வந்து அந்த கதாபாத்திரம் பிடிக்கல, நான் வேற ஒன்று நினச்சி வந்தேன். ஆனால் ரோல் லைட்டாக நெகட்டிவிட்டியாக மாறுற மாதிரி இருக்குது. ஸோ அதன் காரணமாக நான் கண்டினியூ பண்ண போகிறதில்ல அப்படின்னு விலகிட்டாங்க. அந்த ஐஷு கேரக்டர் நடித்தாங்கல்ல, அந்த ரோல் தான். ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பயங்கரமான வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு சென்னையில் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி. இப்போ பார்த்தீங்கன்னா குளிராக இருக்குது, பயங்கரமான மழை வேற. ஸோ முன்னாடி எடுத்த வீடியோ தான், அதை இப்போ ப்ளூ பஸ்ஸாக ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் அவங்க வெளியிட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே அவங்களும் ஒரு பூனை இருப்பாங்க. ஆனால் ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு அவங்களும் அந்த நாயம் இருக்கிற மாதிரி தான் பிளான் போல். அந்த நாய்க்குட்டி பேர் புருனோ. அப்புறம் பார்த்துருக்காங்க, எனக்கு உட்காரவே இடம் இல்லை, புருனோ நீயும் வந்து வச்சுக்கேன், அக்காவுக்கு இடம் இருக்காதுப்பா, ஸோ நான் என்ன பண்ணிக்கிறேன், கிட்டி குட்டியை சேர்த்துக்கிறேன் அப்படின்னு அந்த பூனைக்குட்டி கூட சேர்ந்து அந்த ரீல்ஸை பண்ணியிருக்காங்க. சாமல்ல. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு, இந்த வீடியோ பற்றினோட கருத்துக்களை ஜனோ என் கூட ஷேர் பண்ணிவிட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிடுங்க.